ஹாய் கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி சிட்டி வாங்கினதுனால பிரியாணி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் வந்து மேக்ஸிமம் ரெடி பண்ணி வச்சாச்சு. உரிச்சி வைக்கிறது எல்லாமே பண்ணியாச்சு. அம்மா வந்து பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சட்டி சூடானதும் அதில் சூப்பராக நெய்யை ஊற்றிட்டாங்க. அதோட வாசனை அப்படியே ஆளே இழுக்குது. அடுத்து எல்லா ஐட்டம்ஸையும் போட்டு பிரியாணி ஃபுல்லாக அவங்களே ரெடி பண்ணிவிடுவாங்க. பிரியாணிக்குன்றதில் எங்கள் அம்மா தான் எக்ஸ்பர்ட். தேவையான எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு எங்கள் அம்மா சிக்கன் அப்படியே வேக வச்சிட்ருக்காங்க. ஒரு சைடு என் தம்பி என்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னா, சரி இந்த பிரியாணி ரெடி ஆகுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பசிக்காமல் இருக்கணும்ல, அதனால நொங்கு ஜூஸ் சாப்பிட்லான்னு சொல்லி நொங்கு வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கான். எங்கள் வீட்டு டாக் வந்து அதை வேடிக்கை பார்த்துட்ருக்கு. என்னதான் நமக்கு ஏதாவது கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி. நொங்கு ஜூஸ் போடுறதுல என் தம்பி தான் எக்ஸ்பர்ட்டு. சூப்பராக ஜூஸ் போடுவான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.